Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபின்னு பாத்தீங்கன்னா 2 tier rose milk cake தான் பார்க்க போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் ஒரு பெரிய பவுல்ல 6 முட்டையோட வெள்ளை கரு தனியா மஞ்சள் கரு தனியா பிரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் 6த்தையுமே பிரிச்சிட்டேன். அதில் 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் 1 பிஞ்ச் சால்ட் சேர்த்துட்டு நம்ம நல்லா எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு ஸ்டிஃப் பீக் வரது வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் 1 கப் அளவுக்கு சுகரை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம பிரித்து வச்சுருந்த 6 எக் யோல்கையுமே நம்ம சேர்த்துடலாம். அதாவது மஞ்சள் கரு சேர்த்து நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் 1 கப் அளவுக்கு ரீஃபைண்டட் ஆயில் சேர்த்துட்டு அதையும் நம்ம பீட் பண்ணிடலாம். கண்டிப்பாக முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். பீட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது ரோஸ் மில்க் ஜெல், நீங்கள் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி 2 கப் மைதா, 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து ஒரு 3லேருந்து 4 தடவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு விஸ்கு வச்சு பொறுமையாக ஒரே சைடு நம்ம பீட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணும்போது ஒரே சைடு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் 1/2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 1/2 கப்லேருந்து 3/4 கப் வரைக்கும் பால் தேவைப்படும். இப்போது நம்ம கேக் பட்டர் ரெடி பண்ணதுக்கப்புறமா நான் ஆயில் க்ரீஸ் பண்ணி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். கேக் டின்னில் இந்த மாவை நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஏர் பபிள்ஸ்லாம் போகிறது அளவுக்கு தட்டிடுறேன். இப்போ நான் ஓடிஜியை 10 மினிட்ஸ் 180 டிகிரி செல்சியஸில் டபுள் காயில் மெத்தடில் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம வச்சு பேக் பண்ணிடலாம். இப்போது பேக் பண்ணி எடுத்தாச்சு. நான் சுகர் சிரப்புக்கு பால் எடுத்திருக்கேன் ஒரு 1/2 கப். அதில் நமக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டுட்டு ரோஸ் மில்க் ஜெல் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரோஸ் மில்கா இப்போது நம்மளுக்கு ரோஸ் மில்க் ரெடி. நான் இன்றைக்கி விப்பிங் க்ரீம் பவுடர் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். விப்பிங் க்ரீம் தான் எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி நான் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கில் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருப்பேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போ ஒரு பைப்பிங் பேக்கில் க்ரீம் ஃபில் பண்ணிக்கலாம். எட்ஜில் மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ரொட்டேட்டிங் டேபிளில் ஒரு பிளேட் வச்சிடலாம். நம்ம 2 டயர் கேக் பண்ணுறதால ஒரு பிளேட் வச்சு பண்ணுங்க. இப்போது சின்னதாக பண்ணியிருக்க கேக் எடுத்து அதில் நம்ம ரோஸ் மில்கை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா வெட் பண்ணிடலாம் கேக்கை. சுகர் சிரப்புக்கு பதிலாக நம்ம ரோஸ் மில்க் யூஸ் பண்ணுறோம். ரோஸ் மில்க் ஊற்றிட்டு நம்ம நல்லா க்ரீம் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு க்ரீம் போட்டு சுற்றிலும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. விப்பிங் க்ரீமை கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது செகண்ட் லேயர் கேக்கையும் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரோஸ் மில்கை ஊற்றிடலாம். நான் கேக்கை பேக் பண்ணிவிட்டு 2 லேயராக கட் பண்ணி வச்சுட்டேன். 2 கேக்கையுமே 8 இன்ச் கேக் பேன் ஒன்று, 6 இன்ச் கேக் பேன் ஒன்று நான் எடுத்துருக்கிறது. இப்போது 2வது லேயர் கேக்கையும் வச்சுட்டு நம்ம க்ரீம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கேக் ஃபுல்லாக நம்ம க்ரீமாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
நான் சின்ன கேக் வந்து 6 இன்ச் கேக் வந்து 30 மினிட்ஸும் 8 இன்ச் கேக் வந்து 40 மினிட்ஸும் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, நம்ம ஆல்மோஸ்ட் கேக் ஃபுல்லாக நம்ம வந்து க்ரீம் வச்சு அப்ளை பண்ணிட்டோம். க்ரீம் வச்சு அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறமா இதை நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். இந்த 1/2 அன் ஹவரில் நம்ம பெரிய கேக்கையுமே க்ரீம் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். 8 இன்ச் கேக்கு ஃபஸ்ட் லேயர் வச்சிடுறேன். வச்சுட்டு அதே மாதிரி ரோஸ் மில்கை நம்ம ஃபுல்லாக ஊற்றி விட்டுடலாம். இது பண்ணுற நேரத்துக்கு நம்மளுடைய 6 இன்ச் கேக் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இப்போது அதே மாதிரி ரோஸ் மில்க் ஊற்றிட்டதுக்கப்புறமா க்ரீம் வச்சு நம்ம நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் கேக் ஃபுல்லாக. இப்போது செகண்ட் லேயர் கேக் வச்சுட்டு அதுக்கு மேலேயுமே நம்ம ரோஸ் மில்கை ஊற்றிக்கலாம். நம்ம ரோஸ் மில்க் கேக் பண்ணுறதால தான் நம்ம ரோஸ் மில்க் ஊற்றுறோம். இதுவே நம்ம நார்மலான பிளாக் ஃபாரஸ்ட் இல்லை மிரர் கிளேஸ் கேக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து சுகர் சிரப் தான் ஊற்றுவோம். இது ரோஸ் மில்க் கேக்கு அப்படின்றதால ரோஸ் மில்க் ஊற்றுறோம். இப்போது இந்த கேக் ஃபுல்லாக நம்ம க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு இதையுமே நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா செட் ஆகும். இப்போது ரெண்டுமே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு 2 கத்தி வச்சு அந்த நம்ம 6 இன்ச் கேக்கை பொறுமையாக எடுத்து நம்ம பெரிய கேக் மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா மேலே விப்பிங் க்ரீம் வச்சு நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். அதே விப்பிங் க்ரீமில் கொஞ்சமாக ரோஸ் மில்க் ஜெல் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை தான் நான் இப்போது ஸ்டார் நாசில் வச்சு மேலே பைப்பிங் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு சைட்லேயுமே நம்ம நல்லா ஒரு டிசைன் கொடுத்துக்கலாம், சின்ன சின்னதாக டாட் மாதிரி. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் எப்படி வேணும்னாலே கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். பாருங்க, நம்ம கேக் வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியாச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம செரிலாம் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கேக் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு 1/2 அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கேக்கை நான் பர்த்டேக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற 2 டயர் கேக். இப்போது கட் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ லேயராக இருக்குன்னு. 4 லேயர் அப்படியே தெரியுது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் உங்களுக்கு 2வது பீஸுமே கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.